வந்தா பார்த்தார். இதுதான் நல்ல டயம் சொல்லி உன் கூட வந்தேன்னா அரண் கொடுத்த வரத்தை அறிவிழந்தார் வல்லரக்க. சிவன் கொடுத்த வரத்தை சிந்தையில எண்ணவில்லை. என்ன உன் கூட வரணும்னா நீ போய் சரி அதாவது திருப்பார்கடல்ல ஒன்னு ஆள்காட்டி விரலை கொண்டு 10 முங்கு முங்கி அரக்கன் தலையில தொட அப்படியே உன் தொண்டையில தொடனும் உன் கூட வருவேன். சரி 10 முங்கு முங்கினான் செண்டாட பாவிதல நடையிலையே ஆள்காட்டி விரலை கொண்டு அப்படியே தலையில் தொட்டான். அரக்கன் தலையை தரிக்க அந்த கனிமார் குறை போட்டார். பூவேள்ளி சொரிந்தார் பச்சமாள் பெருமாளுக்கு. அரக்கனை கொன்னுவிட்டு அத்தாரை தேடி வருகிறார். ஆலமரத்து வேர்ல தலை வச்சு களைப்பு தீரப்படுத்திருக்கார். எத்தா வாங்க போவோம். ஒன்ற கோலத்தை எடுக்கணும். மரிமயங்கி வயலோர்ந்து மகாதேவன் இருக்கும்போது இந்தானே ஒழுகி வார ஒழுகி வார கூடாதென்று ஐயராக பிறவி செய்தார். ஐயனாக பிறவி செய்தார். கோடை வாசையே கோடை வாசையே 18ஆம் தேதியிலே செய்யாசாடி வாரத்திலே பங்கோடை உத்திரத்தில் ஐயனாரும் தான் பிறந்த ஐயனார் மயிலை சாசா தான் பிறந்தார். பார்வதி அம்மனுக்கு மயிலை சாசா பிறந்தாரே ஆதாளி போடுவாரே தற்பையில பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை கருப்பசாமி ஐயனார் மயிலை சாசா ஐயா வெள்ள குதிரை வேட்டைகளி ஆடி போடுங்கம்மா வருக பொன்னாளே மணிக்கலவே சிவனறிய பிறந்த பிள்ளை சிவனனை இந்த பெருமாளே 7 கொத்தி சங்கிலியே எடுத்தடிப்பா பூதத்தாரு தர்க்கராசன் தலவாய் மாடு மாடு போல தலையல ஐயாவுக்கு மனிதர் போல உடலல மாறான ஐயனாரு மயிலை சாசா ஐயனார் ஐயா வெள்ள குதிரை ஏறி வேட்டைகளி ஆடி வாரோ போடுங்கம்மா ஒரு கொலை பொன்னாளே மணிக்கொலவே வெள்ள குதிரை ஏறி மயிலை சாசா ஐயனாரு இப்போ விளையாடி வருவாரா அந்த தற்பையில பிறந்த பிள்ளை சீதையவ வளர்த்த மகை என் மகனே கருப்பசாமி இங்க 21 தெய்வங்களா 61 கூட்டுறவா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடலையோடு மாறாடே கருப்பசாமி ஐயா தர்க்கராச தலைவாய் மாடு ஐயா சங்கிலி பூதத்தாரு அந்த சிவனறிய பிறந்த பிள்ளை சிவனனை இந்த பெருமாளா உனக்கு விடியதொரு நேரத்திலே ஐயாவுக்கு வெண்கோழி சத்தத்திலே உனக்கு ஒரு பானை பொங்கலிட்டு செங்கீடாதான இருக்கு அந்த பொன்னுருவி பெற்ற பிள்ளை என் மகனே சிவகொழுந்து வாரானே ஐயனாரு அந்த தற்பையில பிறந்த பிள்ளை என் மகனே கருப்பசாமி பிறந்த பிள்ளை கருப்பசாமி உனக்கு நல்லதொரு கிழமையிலே ஐயனார் மயிலை சாஸ்தா ஐயனார் உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஐயாவுக்கு துத்தி பூ சல்லாட்டமா உனக்கு பொன்னாலே பூ நூலா இந்த மயிலை சாஸ்தா ஐயனுக்கு
பிள்ளை என் மகனே சிவக்கொழுந்தி பெற்ற பிள்ளை ஐயா தர்க்கராச தலவாய் மாடு மாடு போல தலையழகா மனிதர் போலும் உடல் அழகா அந்த ஆயிரத்தெட்டு மாட நீளோ அண்ணாவி தலவாய் மாடு ஐயா சட்டநாதன் கேத்திர பாடு சங்கீலி பூதத்தாரு ஏழு கொத்தி சங்கீலிய எடுத்தடிப்பார் பூதத்தாரு ஐயா வெள்ள நல்ல குதிரை ஏறி ஐயனாரு விளையாடி வருவாரா குதிரை ஏறி ஐயா சாமனடி சாமம் போல சனிசாம வேளையிலே உனக்கு கொட்டி நல்ல முழக்கத்தோடு ஐயாவுக்கு கொலவையிடும் சத்தத்தோடு வாரானே தலவாய் மாடு நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னாலே மணிக்கொலவை அந்த சட்டநாத கேத்திர பாலு ஐயா சங்கீலி பூதத்தாரு அந்த ஏழு கொத்தி சங்கீலியே ஐயா எடுத்தடிப்பா பூதத்தாரு ஆயிரத்தெட்டு மாட நீயோ அண்ணாவி தலவாய் மாடு உனக்கு மாடு போல தலையழகா ஐயாவுக்கு மனிதர் போல உடல் அழகா மணி விளக்கில பிறந்த பிள்ளை அந்த பையானோ காத்தவனே மாயாண்டி சொடலா ஐயா கரம பீடத்தில பிறந்தவளா தாயான பேச்சியம்மா அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சியம்மா கருகி உருகி பிறந்ததால கருப்பசாமி ஒரு பையரு ஐயா பூர்ணகலை புஷ்பகலை மயிலை நல்ல சாஸ்தாவாக வெள்ள குதிரையரு ஐயா பூர்ணகலா புஷ்பகலா ஐயா ஆதாளி போட்டு வாரா சிவனனை இந்த பெருமாளா போடுங்கம்மா ஒரு கொலவே ஒரு கொலவே பொன்னால மணிக்கொலவே ஒரு கொலவே தாய கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அத காட்டுவன பேச்சு அம்மா நெட்ட பேச்சு தர்க்கராச தலவாய் மாடு ஆதாளி போட்டு வாரான் 21 தெய்வங்களா பூர்ணகலை புஷ்பகலை மயிலை நல்ல சாஸ்தாவாக பொன்னாலே பூணூலா ஐயாவுக்கு பொற்பாதித்த தாவடமா உனக்கு வெள்ளியால பூணூலா மயிலை நல்ல சாஸ்தாவுக்கு வெங்காலத்தால் தாவடமா இந்த ஆலங்கோலா ஊரதில நீயும் அவதரித்த தெய்வம் ஐயா அந்த 1008 மாட நீயும் அண்ணாவி தலவாய் மாடு ஐயா தர்க்கராச
பிள்ளை என் மகனே சிவனடைந்த என் மகனே சிவனடைந்த உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா நல்ல வேலை ஐயாவுக்கு விளையாடும் இது சமாயம் யாரோ வைசம் அந்த பொண்ணுருவி பெற்ற பிள்ளை ரவி பச்சா பிள்ளை என் மகனே சிவகோலிந்தே என் மகனே சிவகோலிந்தே பூர்ணகாலை